ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் இஞ்சி மிட்டாய் ரெசிபி பார்க்க போகிறோம். இது ஹெல்தி, ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இஞ்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே செரிமானத்துக்கு ரொம்பவே நல்ல பயனுள்ள ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் அளவு இஞ்சி எடுத்துருக்கீங்க. இது இஞ்சியை நம்ம தோல் சீவிட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக ஜீனியோ கருப்பட்டியோ எடுத்துக்கோங்க. இஞ்சியை நல்லா தோலை நல்லா சீவிட்டு க்யூபாக அது குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் மண் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சரில் நல்லா அரைச்சிக்கலாம். அதே டைமில் அந்த மண்டவெல்லம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்ல பாகு நல்லா ரெடி ஆகணும். இது நல்ல பாகு வரட்டும். பாருங்கள், நல்லா பாகு வருது. இதுக்கு பதிலாக சுகரோ கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இஞ்சி நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி விடாமல் இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பாகு நல்லா இதாகிட்டுருக்கு. பாகு முதல்ல நம்ம நல்லா இதாகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு அதுக்கு பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி வச்சுக்கணும். இதில் கொஞ்சமாக எடுத்து இதில் ஃபஸ்ட்டு ஊற்றி பார்க்கலாம் ரெடி ஆகிடுச்சான்னு. இப்போ பாருங்கள், இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப திக்னஸாக இருக்கும். இந்த மாதிரி இருக்காது, ரொம்ப திக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் விடட்டும். இஞ்சி பார்த்திங்கன்னா பொதுவாகவே செரிமான கோளாறுக்கு ரொம்பவே நல்லது. இஞ்சி பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் விட்டு பார்க்கலாம் பாகு ரெடி ஆகிடுச்சான்னு. இந்த மாதிரி விட்டு பார்த்துட்டு கையை வச்சு இந்த மாதிரி தள்ளி உருட்டி பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாகு கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி, அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரை நல்லா சிம்மில் வச்சுட்டு கிளறி விட போகிறோம். இது மூட்டு வலி, செரிமான கோளாறு, சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய அடைப்புகள் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. பொதுவாகவே வாந்தி குமட்டல் இருக்கவங்க, அதிகம் ட்ராவலிங் பண்ணுறவங்க இஞ்சி மிட்டாய் சாப்பிட்டாங்கன்னா வாந்தி குமட்டல் எதுவுமே வராது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய புரதச்சத்துக்களும் இருக்குது. அதனால தான் இஞ்சி எல்லா சாப்பாட்லேயுமே நம்ம சேர்த்துக்குவோம். இஞ்சி பொதுவாகவே குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். செரிமான கோளாறு இல்லாமல் இருக்கும். இப்போது பிளேட்டில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த மிட்டாயை இதில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்து இந்த மாதிரி தடவி வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வர்றதுக்காக தான். இப்போ பாருங்கள், இஞ்சி மிட்டாய் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பற்றணும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அல்வா பதம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரணும் இது. அதுக்கப்புறம் தான் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இஞ்சி சாறு எடுத்து குடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி மிட்டாய் செஞ்சு கொடுக்க சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவே விரும்பி சாப்பிட்டுப்பாங்க. பாருங்கள், நல்லாவே இப்போ பார்க்குறதுக்கு அல்வா மாதிரி இருக்குங்க. ஆனால் இது அல்வா கிடையாது, இஞ்சி மிட்டாய்ங்க. நம்ம மண்டவெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அது இந்த கலரில் இருக்குது. இதே நம்ம சுகர் சேர்த்துருந்தோன்னா ஒயிட் கலரில் இருக்கும் இஞ்சி மிட்டாயே. இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டில் ஊற்றின உடனேயே கொஞ்ச நேரத்துலையே ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறதுக்காக உங்களுக்கு உடனே கட் பண்ணி காமிக்கிறேன். இது நான் உடனே கட் பண்ணது கொஞ்சம் நேரம் கூட நான் இதை ஆற விடலை. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் இப்படி கட் பண்ணி உங்களுக்கு எடுக்கிறதுல விருப்பம் இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இது வெளியவே வச்சு நீங்கள் ஒரு 1/2 ஹவரோ இல்லை 1 ஹவரோ விட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளை விட்டு யூஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ.